வணக்கம், நான் கிருஷ்ணராஜ். அமானுஷ்யம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான, ரொம்ப ஆர்வத்தை தூண்டக்கூடிய, ரொம்ப பயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு தலைப்பு. தொடர்ச்சியாக நம்ம சேனல் ஆரம்பிச்சு இந்த 1.5 வருஷத்தில் நிறைய அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட தலைப்புகளை நம்ம பேசியிருக்கோம். அதில் ரீசண்டாக அமானுஷ்யத்துக்கும், அதாவது பேரநார்மல் ஆக்டிவிட்டீஸ்க்கும் இன்ஃப்ரா சவுண்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்க முடியும், அறிவியல் அடிப்படையில் மட்டுமே நாம் அமானுஷ்ய விஷயங்களை அணுகிறோம் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். காரணம் என்ன அப்படின்னா, எந்த விதமான மித்ஸ், எந்த விதமான ஆதாரம் இல்லாத பேஸ்லெஸ் கான்செப்ட்ஸ் எதையும் நம்ம இங்கே பேச விரும்பலை. ஸோ அந்த அடிப்படையில் ஹாண்டட் ஹவுசஸ் ஆர் ஹாண்டட் பில்டிங்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம், மீடியாவில் நிறைய பார்த்துருப்போம். பேய் உழவுறதா சொல்லப்படுற, இல்லை ஏதோ ஒரு ஆற்றல் உழவுறதா சொல்லப்படுற இடங்கள், அதை நம்ம ஹாண்டட் பிளேசஸ்ன்னு சொல்கிறோம். நம்ம கலாச்சாரத்தில் இது ஒரு மீடியாவில் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கும், ஒரு கதைகள்லையும் திரைப்படங்கள்லையும் வணிக ரீதியான வெற்றி பெறுறதுக்கும் இது ஒரு விஷயமா செஞ்சாலும், மேற்கத்திய கலாச்சாரத்தில் இது ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பொருளாக தான் பார்க்குறாங்க. பேரநார்மல் ரிசர்ச், மெட்டாஃபிசிக்ஸ் ரிசர்ச் இப்படிலாம் பார்க்கும்போது எந்த அடிப்படையில் இந்த அமானுஷ்ய விஷயங்களை அவங்க புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, ஒரு குறிப்பிட்ட ஒரு பேய் உழவர் தான் சொல்லப்படுற ஒரு இடத்துல எந்த மாதிரியான எலக்ட்ரோ மேக்னெட்டிக் டிஸ்டர்பன்சஸ் இருக்குது, எலக்ட்ரானிக் வாய்ஸ் ஃபினாமினான் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை, நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். பொதுவாக இதை பற்றி தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் இன்ஃப்ரா சவுண்டை பற்றி நம்ம பேசணும். மனித காதுகளுக்கு கேட்காத 20 ஹெர்ட்ஸ்க்கும் ரொம்ப கம்மியான ஒரு ஓசை தென்படுது இந்த மாதிரி ஹாண்டட் பிளேசஸில். ஸோ அதனால் இது கண்டிப்பாக ஒரு சயின்ஸ் ஃபேக்டர் இதில் இன்வால்வ் ஆகிருக்கு அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம் அந்த காணொலியில். அதுக்கப்புறம் பேரநார்மல் கேட்டகரியில் நம்ம பேசுகிறது இந்த தலைப்பு தான். பேரை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு. எஸ், கார்பன் மோனாக்சைடு. இது என்ன கார்பன் மோனாக்சைடு? கார்பன் மோனாக்சைடுங்கிறது ஒரு டாக்ஸிக்கான கேஸ், ஒரு விஷத்தன்மை உள்ள, நச்சுத்தன்மை உள்ள ஒரு வாயு. அது பல காரணங்களால் உருவாகுது. சில நேரங்களில் அது வீட்டில் யூஸ் பண்ணுற அப்ளையன்சஸ்லேயே உருவாகுது. உதாரணத்துக்கு ரூம் ஹீட்டர்ஸ். இப்போ நமக்கு இந்த ஃபர்னேஸ் அப்படிங்கிறதுலாம் நமக்கு கொஞ்சம் தெரியாத விஷயமா இருக்கலாம். பொதுவாக இந்த குளிர் பிரதேசங்களில், ஊட்டி கொடைக்கானல் மாதிரி, நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது சொல்கிறேன், ஊட்டி கொடைக்கானல் மாதிரியான இடங்களில் குளிரை விரட்டுறதுக்காக ஒரு ஃபயர் பிளேஸ் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கும். வீட்டினுடைய நடுவில் கீழே ஒரு ஃபயர் பிளேஸ்னு ஒன்று இருக்கும். அதன் மூலமாகவும் இந்த கார்பன் மோனாக்சைடு கேஸ் வெளிவரலாம். அப்புறம் ஒரு அடைக்கப்பட்ட ஒரு கராஜ் இருக்குது, கார் இல்லை உங்களுடைய ஆட்டோமொபைல் கராஜ் இருக்குது. அந்த கராஜ்குள்ளே நீங்கள் ஏதோ ஒரு அன்கான்ஷியஸ் ஸ்டேஜில் மாட்டிக்கிட்டீங்க, மயக்கம் மாட்டிக்கிட்டீங்க, தொடர்ச்சியாக கார்பன் மோனாக்சைடு எக்ஸ்போஷரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் இது ரொம்ப டாக்ஸிக்கான ஒரு விஷயமா இருக்கும். ஓகே, அமானுஷ்யம்னு சொல்லிட்டு எதுக்காக நீ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்டால், எஸ், இந்த கார்பன் மோனாக்சைடு, இந்த விஷவாயுவானது மூளையில் ஒரு கெமிக்கல், ஒரு மெடிக்கல் கண்டிஷனை, ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்துது. அந்த ரியாக்ஷன் காரணமாக நம்மளுக்கு ஹாலுசினேஷன்ஸ் அப்படிங்கிறது தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல ஹாலுசினேஷன்ஸ் பற்றி நாமளே ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். உருவெளி தோற்றம் அப்படின்னு தமிழில் சொல்கிறாங்க. ரெண்டாக நம்ம பிரிக்கலாம் ஹாலுசினேஷன். ஒன்று விஷுவல் ஹாலுசினேஷன், இன்னொன்று ஆடிட்டரி ஹாலுசினேஷன். இல்லாதது இருக்கிறதா தெரியறது விஷுவல் ஹாலுசினேஷன், இன்னொன்று ஆடிட்டரி ஹாலுசினேஷன். இப்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு வீட்லேயோ, ஒரு பங்களாலேயோ, ஒரு பழஞ்ச ஒரு பில்டிங்லேயோ பேய் இருக்குது ஒருத்தர் பார்த்துட்டு சொல்லிட்டா உடனே நம்ம யாரும் நம்ப போகிறதில்ல. நாம் அங்கே போகும்போது நமக்கு ஏற்படுற அனுபவத்தின் அடிப்படையில் தான் நம்ம இதை நம்புகிறோம். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு பில்டிங்லேயோ, ஒரு பங்களாலேயோ ஒரு பேய் இருக்குன்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த பக்கம் வரும்போது நமக்கு ஒரு தாட் வருது இல்லையா, ஒருவேளை இங்கே இருக்கலாமோ, ஏதோ குரல் கேட்குற மாதிரி இருக்குது, யாரோ அழுகுற மாதிரி இருக்குது, யாரோ கத்துங்க, யாரோ காப்பாற்றுங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு இல்லாத ஒரு ஓசையினுடைய கற்பனையை நம்ம ஆடிட்டரி ஹாலுசினேஷன் சொல்கிறோம். அதே மாதிரி விஷுவல் ஹாலுசினேஷன், ஒரு நமக்கு பழக்கமே இல்லாத ஒரு புது மெஜாரிட்டி ஆஃப் த புது படங்கள், பேய் படங்கள், அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட படங்கள், அதுவும் குறிப்பாக ஹாலிவுட் திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம் ஒரு புது வீட்டுக்கு குடிபெயரும். அந்த வீட்டில் இல்லை அந்த இடத்துல நடந்த ஏதோ ஒரு இன்சிடென்ட்டால் பாதிக்கப்பட்ட ஆத்மாக்கள் அங்கே சுற்றிட்டு இருக்கும். அவங்களுக்கு அது தொல்லையை கொடுக்குற மாதிரியும், இடைஞ்சல்களை ஏற்படுத்த மாதிரியும்லாம் திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கிறது நம்ம எண்ணற்ற திரைப்படங்களில் பார்த்துருக்கோம். பட் மை பாயிண்ட் இஸ், அந்த ஹாலுசினேஷன் ஆனது, அந்த ஒரு உருவெளி தோற்றமானது மூளையில் நடக்கக்கூடிய இந்த ரியாக்ஷன்னால தான் இந்த கார்பன் மோனாக்சைடு மூளையில் ஏற்படுத்தக்கூடிய அனாக்சியான்னு சொல்கிறாங்க. ANOXIA. எனக்கு தெரிந்த வரையில் எளிமையான முறையில் நான் மெடிக்கல் டேர்ம்ஸில் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சியா அப்படின்னா ஆக்சிஜனேஷனை குறிக்கும், அனாக்சியா அப்படின்னா கம்ப்ளீட் ஆப்சன்ஸ் ஆஃப் ஆக்சிஜனை குறிக்கும். ஓகே, ஹேவிங் செட் திஸ், அனாக்சியாவுடைய எஃபெக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு சடனாக ஒரு பிளட் வெசல்லையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு லோப்லேயோ ஒரு ஆக்சிஜனை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடிய இல்லை கட் ஆஃப் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தான் அனாக்சியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பல்வேறு காரணிகள் இருக்கலாம். ஆனால் கார்பன் மோனாக்சைடுனால ஏற்படக்கூடிய அனாக்சியாவில் பேஷண்ட்டுக்கு ஹாலுசினேஷன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற கற்பனை தோற்றங்கள், கற்பனை ஓசைகள் இது கேட்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் கான்சியஸ்னஸ், அதாவது சுயநினைவு இழக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒரு இடத்துல ஒரு ஹாண்டட் பிளேஸில் இல்லை ஒரு சபிக்கப்பட்ட இல்லை கர்ஸ்ட் இல்லை ஒரு பேய் உலாவறதா ஆவி உலாவறதா சொல்லப்படுற இடங்களில் மக்கள் பரவலாக, நான் சொல்கிறது இந்தியா, தமிழ்நாடு, அமெரிக்கா இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பரவலாக சொல்கிற விஷயங்கள், நமக்கு அங்கே போகும்போது ஒரு பேட் ஸ்மெல், ஒரு பேட் ஓடரை கொடுக்கக்கூடிய ஒரு சென்சேஷனும், நாசியா அதாவது வாமிட்டிங் சென்சேஷனை நம்ம மெடிக்கல் டேர்ம்ஸில் நாசியான்னு சொல்கிறோம். அதே மாதிரி செஸ்ட் பெயின் சில கேசஸில், தலை சுற்றுறது, டிசினஸ், அப்படி இது எல்லாமே ஒரு சிம்டமேட்டிக்காக பார்க்கும்போது ஒரு மனுஷனுக்கு ஏற்பட வாய்ப்புள்ள விஷயங்கள் தான். ஆனால் இது ஒரு ஆவியாலேயோ பேயாலேயோ ஒரு அமானுஷ சக்தியாலேயோ தான் நடந்தது அப்படிங்கிறதுக்கு அறிவியல் ஒரு மறுப்பு தெரிவிக்குது. இந்த மாதிரி இடங்களில் தன்னிச்சையாக ஏற்படக்கூடிய கார்பன் மோனாக்சைடு எமிஷன். இன்னொரு கேள்வியும் வரும், ஒரு பாழடைஞ்ச பில்டிங்கில் திடீர்னு எங்கேருந்து கார்பன் மோனாக்சைடு எமிஷன் வரும்? ஒரு யூஸில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலனா ஒரு காரில் இருந்தோ, ஒரு கேரேஜில் இருந்தோ, ஒரு வேஸ்ட் இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்தோ, இல்லை இந்த ஃபயர் பிளேசஸ்ல இருந்தோ கார்பன் மோனாக்சைடு வரலாம். பாழடைஞ்ச பில்டிங்கில் எப்படி வரும் அப்படின்னு கேட்டால் அப்படியும் ஏற்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப குப்பைகளை டம்ப் பண்ணி இருக்கக்கூடிய ரொம்ப க்ளோஸ்டு சர்க்கியூட் ஹவுசஸில் இல்லை பில்டிங்ஸில் இந்த மாதிரியான கார்பன் மோனாக்சைடு ப்ரொடக்ஷன் நடக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. கெமிஸ்ட் இல்லை கெமிக்கல் இன்ஜினியரிங் யாராவது படிச்சிருந்தவங்க, யாராவது படிக்கிறவங்க யாராவது இதை பார்த்தீங்கன்னா அதுக்கு விளக்கம் கொடுங்க. கார்பன் மோனாக்சைடினுடைய சோர்சஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுங்க. இப்படியான கார்பன் மோனாக்சைடினுடைய விளைவுகளாக உடலில் இந்த மாதிரியான உருவெளி தோற்றங்கள் ஏற்படலாம். அதாவது ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்கிறாருங்கிறதுக்காக எல்லாரும் ஏற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பல பேருக்கும் அந்த இடத்துல போகும்போது ஒரே மாதிரியான சிம்டம்ஸ் வரும்போது, ஒரே மாதிரியான உருவங்கள் இல்லை அவங்களுடைய ஆழ் மனசில் பதிந்த உருவங்கள் தெரியும் பொழுது அவங்களும் அதை நம்ப ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? ஸோ இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மருத்துவ காரணத்தை தான் நாம் இங்கே வெளிக்கொணர்ந்தோம். நாம் வெளிக்கொணர்ந்தோம்னா சொல்ல முடியாது. 1920s கிட்டத்தட்ட இப்போ 2019 இருக்கும். 1920s இந்த கார்பன் மோனாக்சைடையும் இந்த பேரனார்மல் ஆக்டிவிட்டிஸையும் லிங்க் பண்ணுறதுக்கான பல, அதாவது இதுக்கு காரணம் இதுவாக இருக்கலாம் அப்படின்னு லிங்க் பண்ணுறதுக்கான பல எவிடன்சஸ் இருக்குது. ஆனால் அறிவியல் ரீதியாக அது முதல்ல ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டது அமெரிக்கன் ஜேர்னல் ஆஃப் ஆப்தால்மிக் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லி. ஆப்தால்மிக்னா உங்களுக்கே தெரியும், கண் சம்மந்தப்பட்ட விஷன் சம்மந்தப்பட்ட ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஒரு ஜேர்னலில், அமெரிக்க பத்திரிகையில், அதுவும் குறிப்பாக மருத்துவத்துறை மேகசினில் அவங்க என்ன வெளியிட்டிருக்காங்க, இது ஒரு விஷுவல் ஹாலுசினேஷன் கேஸ் வந்திருக்கு. அதாவது ஒரு பேஷண்ட் புதுசாக குடிப்போன ஒரு வீட்டில் தொடர்ச்சியாக சில உருவங்களை பார்க்குறதாகவும் சில குரல்களை கேட்குறதாகவும், இரவு நேரங்களில் தூங்கும் பொழுது அன்எக்ஸ்பிளைன்டு நாய்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, திடீர்னு சீலிங்குள்ளே யாரோ குதிக்கிற மாதிரி, தட்டுற மாதிரி, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் நான் சொல்லும்போது இப்போ ஃபன்னியாக கூட இருக்கலாம். ஆனால் அனுபவிக்கிறவங்களுக்கு, ஒருவேளை இதுக்கு முன்னாடி யாராவது அனுபவித்தவங்களுக்கு நான் சொல்கிறதுக்கான இம்பேக்ட் தெரியும். ஸோ இப்படியெல்லாம் இருந்ததுன்னா இதுக்கு காரணம் அது பேயோ பிசாசோ ஆவியோ அமானுஷமோ இல்லை, கெமிக்கல் ரியாக்ஷன், அதாவது மூளையில் ஏற்படக்கூடிய இந்த கார்பன் மோனாக்சைடினுடைய ஒரு டெட்லி டேஞ்சரஸ் டாக்ஸிக் ரியாக்ஷன் அனாக்சியா. அந்த அனாக்சியாவில் தான் இது வருது அப்படிங்கிறத முதல்ல பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது நடந்த வருடம் 1974. இதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் ரொம்ப மொமெண்டம் கெயின் பண்ணி நிறைய பேருக்கு ரீச் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். எப்படி நம்ம மற்ற பேராமீட்டர்ஸை அமானுஷத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ, எலக்ட்ரானிக் வாய்ஸ் ஃபினாமினான், எலக்ட்ரோ மேக்னட்டிக் டிஸ்டர்பன்சஸ், இன்ஃப்ராசவுண்டு, இப்படி பல சயின்டிஃபிக் பேராமீட்டர்ஸை வச்சு நம்ம அமானுஷத்தை புரிஞ்சுக்க முற்படுறோமோ, அதே மாதிரி இந்த கார்பன் மோனாக்சைடு பாய்சனிங்கும் ஒரு ஃபேக்டராக எடுத்துக்கலாங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கார்பன் மோனாக்சைடு பாய்சனிங் அப்படின்னு கூகுள் பண்ணுங்கள், நிறைய எஃபெக்ட்ஸ் வரும். ஆனால் கார்பன் மோனாக்சைடு பாய்சனிங் அண்ட் பேரனார்மல் அப்படின்னு கூகுள் பண்ணுங்கள், PARANORMAL, கார்பன் மோனாக்சைடு பாய்சனிங் அண்ட் பேரனார்மல் அப்படின்னு கூகுள் பண்ணுங்கள். நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். இன்னொரு யூனிக்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். தேங்க்யூ.